தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 35வது திருப்பதிகம் அச்சப்பத்து. சிவாய நமக. அச்சப்பத்து. தில்லையில் அருளியது ஆனந்தம் உறுதல். இவ்வுலகில் இறைவனிடம் அன்பில்லாதவர்களைக் கண்டே அஞ்ச வேண்டும் எனக் கூறும் 10 பாடல்களின் தொகுப்பே அச்சப்பத்து. இதில் அஞ்ச வேண்டியவை யாவை எனவும் அஞ்ச வேண்டாதவை யாவை எனவும் மாணிக்க வாசகர் பகுத்து கூறுகின்றார். ஆனந்தம் உறுதல் என்பது அன்பினால் ஒன்றி சிக்கன அழுந்தும் போது ஏற்படும் பெருங்களிப்பு. சிவாய நமக. பாடல். புற்றிலிருக்கும் வாள் போன்ற பற்களை உடைய பாம்பினை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். பொய்யர்களின் மெய்யுரைகளை கேட்கும் போதும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் அடர்ந்த சடாபாரத்தினை உடையவனும் நெற்றிக்கண்ணை உடையவனும் ஆகிய எம்பெருமானின் திருவடிகளை அடைந்த பின்னும் இவ்வுலகில் வேறொரு தெய்வம் இருக்கின்றது என எண்ணக்கூடியவர்களை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுகின்றேன். சிவாய நமக. அடங்காத ஆசை வந்து என்னை ஆட்கொள்கின்ற போதும் நான் அஞ்ச மாட்டேன். அலைவீசி வரும் பாவக்கடலானது என்னை சூழ்ந்து கொள்கின்ற போதும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் பிரம்மதேவனாலும் திருமாலினாலும் கண்டறிய முடியாதவனும் தனக்குத்தானே தலைவனாக இருக்கக்கூடியவனும் ஆகிய எம்பெருமானின் திருவுருவத்தை தவிர இவ்வுலகில் மற்ற கடவுள் என்ன கடவுள் என அருவருப்பு அடையாதவரை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுகின்றேன். சிவாய நமக. புலால் நாற்றம் வீசும் வேலினை காணும் போதும் நான் அஞ்ச மாட்டேன். வளையல் அணிந்த பெண்களது கடைக்கண் பார்வையினை கண்ட போதும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் தில்லையம்பலத்திலே திருநடனம் செய்கின்ற எனது துளைப்படாத மாணிக்கத்தின் மீது அன்பு செலுத்தி எலும்புகள் எல்லாம் உருகிடுமாறு இரக்கத்தோடு பார்த்து புகழ்ந்து பாடி எம்பெருமானது இன்னருளை பருகிடாத அன்பற்றவர்களை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. கிளியினை போன்ற பெண்களது மயக்கம் மூட்டும் பேச்சினை கேட்கும் போதும் நான் அஞ்ச மாட்டேன். அவர்களது வஞ்சகமான புன்முறுவலை காணும் போதும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் வெண்மையான திருநீரணிந்த மேனியினை உடைய அந்தணனது, அதாவது எம்பெருமானது திருவடிகளை அடைந்து கண்களில் கண்ணீர் ஒழுகிட அழுது தொழுது உள்ளம் நெகிழ்ந்து கனியாதவரை காணும் போது மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. எனக்கு எவ்வகைப்பட்ட நோய்கள் வந்தாலும் அதற்காக அஞ்ச மாட்டேன். தொடர்ந்து வரும் பிறப்பிற்கும் அஞ்ச மாட்டேன், இறப்பிற்கும் அஞ்ச மாட்டேன். ஆனால் பிறை நிலவினை அணிந்திருப்பவனாகிய எம்பெருமானது அடியார்களோடு சேராமலும் திருமாலால் நிலத்தை பிளந்து சென்றும் காண முடியாத எம்பெருமானது திருவடியை போற்றாமலும் நெற்றியில் வெண்ணீற்றை பூசி கொள்ளாமலும் இருக்கின்றவர்களை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. ஒளி வீசும் நெருப்பிற்கும் அஞ்ச மாட்டேன். மலையே புரண்டு வந்தாலும் அதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் திருநீறு அணிந்த தோள்கள் உடையவனும் இடவத்தை ஊர்தியாக கொண்டவனும் சொல்லின் எல்லையை கடந்த தூயவனும் எமது தந்தையும் ஆகிய சிவபெருமானின் திருவடி தாமரைகளை புகழ்ந்தேத்தி அன்றளந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து மனம் நைந்து உருகி எம்பெருமானுக்கு அடிமையாகாதவரை காணும் போது மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. வாராத பழி எனக்கு வந்த போதும் அஞ்ச மாட்டேன். சாவதை பற்றி கூட சற்றும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால்
புகையோடு கூடிய நெருப்பினை கையில் ஏந்தி தில்லை அம்பலத்துள் திருநடனம் ஆடுபவனும், கொன்றை மொட்டுக்களை மாலையாக சூடியிருப்பவனும், எல்லாவற்றிற்கும் மூத்தவனும் ஆகிய எம்பெருமானது திருவடிகளை தொழுது மனம் நெகிழாதவர்களை காணும் போது மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. தறியில் கட்டப்பட்டிருக்கும் ஆண் யானையை கண்டும் கூட நான் அஞ்ச மாட்டேன். நெருப்பினை போன்று சிவந்திருக்கும் கண்களை உடைய புலிக்கு கூட நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் மனம் கமலும் சடையினை உடையவனும் எமது தந்தையும் தேவர்களாலும் காண முடியாத திருமேனியினை கொண்டவனும் ஆகிய எம் சிவபெருமானது திருவடிகளை துதித்து சிறப்புடன் இருக்க எண்ணாத அறிவற்றவர்களை காணும் போது மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. மேகத்தில் உண்டாகின்ற இடிக்கு கூட நான் அஞ்ச மாட்டேன். மன்னரோடு உண்டாகும் உறவிற்கு கூட அஞ்ச மாட்டேன். ஆனால் ஆழகால விடத்தையே அமுதமாக்கி கொண்டவனும் நமது தலைவனும் எமது இறைவனும் செம்மையாக என்னை ஆண்டு கொண்டவனும் ஆகிய சிவபெருமானது திருநீற்றை நெற்றியில் திட்டிக் கொள்ள அஞ்சுகின்றவர்களை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. வளையாத அன்பினை கண்டும் நான் அஞ்ச மாட்டேன். யமனது கோபத்தை கண்டும் கொஞ்சமும் நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் நீண்ட நிலவினை தமது சடையிலே அணிந்திருக்கும் எம்பிரானை எண்ணி உள்ளமுருகி கண்ணீர் சொரிய வாழ்த்தி துதிக்க மாட்டாத ஆண்மையற்றவர்களை கண்டால் மட்டுமே நான் அஞ்சுவேன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.